சார் வணக்கம் சார். வணக்கம் வணக்கம். சரிங்க, சேலம் டு சென்னை ஹைவேஸில் இப்படி ஒரு பிரம்மாண்டமான இடம் எப்படிங்க சார்? சான்ஸே இல்லை, நான் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குது. அது எப்படிங்க சார் பண்ணியிருக்கீங்க? அது எப்படி பண்ணியிருக்கிறேன்னா, இந்த நமக்கு ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் ஒரு 15 வருஷத்து அனுபவங்க. அந்த அனுபவத்தில் எந்தெந்த இடத்துல எதை எப்படி பண்ணணுமோ எல்லாம் செதுக்கி மிக பிரம்மாண்டமாக பண்ணி வச்சுருக்கிறோம். முன்னாடி பாருங்கள், ஆர்ச்சி, என்ட்ரன்ஸ் சூப்பராக இருக்குது, சிசிடிவி கேமரா, ரோடு வந்து 30 ஃபீட் ரோடு, அதே மாதிரி கட் ரோடு வந்து 30 ஃபீட் ரோடு, உங்களுக்கு இபி லைனு, ட்ரைனேஜி, இது இல்லாமல் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ்லாம் நாங்கள் வந்து இந்த இடத்துல சோர்ஸ் எடுத்து அதுக்கு ஒரு டீம் தனியாக இருக்குது. அவங்கள கூட்டிகிட்டு வந்து எத்தனை அடியில் தண்ணி வரும்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு சர்ச் பண்ணி, அது இல்லாமல் மண்ணை பரிசோதனை பண்ணி, லீகலை பரிசோதனை பண்ணி தான் சார் ஒரு இடத்தையே நாங்கள் எடுப்போம். சார் ஓகே சார், ஓகே சார். சார் அப்புறம் அந்த வாட்டர் ஃபெசிலிட்டிஸ்லாம் நீங்கள் எந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க? இங்கே இவ்வளோ ஆக்சுவலி வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே இவ்வளோ வீடு வரப்போகுது. அதுக்கெலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் எப்படி வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் பண்ணுவீங்க? வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் பார்த்திங்களா, 1 லட்சம் அளவுள்ள வாட்டர் டேங்க் கட்டியிருக்கிறோம். ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் நம்ம வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் வர மாதிரி பண்ணிகிட்ருக்குறோம். இது இல்லாமல் மேட்டூர் வாட்டர் உள்ளுக்குள்ளே வருது, நாங்கள் எடுத்துருக்குறோம். இது வரலுமே யாருமே பண்ணாத ஃபெசிலிட்டிஸ் முதல் முறையாக மேட்டூர் வாட்டர் நம்ம ஃபஸ்ட்டு முறையாக எடுத்துருக்குறோம். அதை எப்படின்னா, நம்ம ஆஃபீஸ்க்கு எடுத்து அதிலிருந்து ஒவ்வொன்றா எடுத்துக்கிற மாதிரி முறையாக பண்ணியிருக்கிறோம். மேட்டூர் ஃபெசிலிட்டிஸ் உள்ளது இந்த ஏரியாவில் லேண்டு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தான், வேறு யாருதுமே லேண்டுக்கு வந்து மேட்டூர் ஃபெசிலிட்டிஸ் எடுக்க மாட்டாங்க. நாம் எடுத்து பிரம்மாண்டமாக பண்ணியிருக்கிறோம். ஆர்ச்சி வந்து பார்த்திங்களா, எக்ஸலண்ட்டான ஆர்ச்சிங்க, கிராண்டான ஆர்ச்சி. முன்னாடி வந்து பார்த்திங்களா உங்களுக்கு சென்சார் கேட்டு வரப்போகுது. இது எல்லாமே நாங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் ஒரு இடத்துல குடியிருந்தால் எப்படி இருக்குமோ, அந்த இடத்துல என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குமோ அதை எல்லாமே யோசித்து சிந்தித்து ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணியிருக்கிறோம். ட்ரைனேஜ் பாருங்கள், உங்களுக்கு இபி லைனாவது பாருங்கள், அதே மாதிரி குழந்தைங்களுடைய பார்க்கு, பெரியவங்களுடைய பார்க்கு, இது இல்லாமல் சுற்றியும் காம்பவுண்டு. இதுக்கு அப்புறம் இதில் 122 மனை வந்து ஃபேஸ் 1ன்னு போட்டிருக்கிறோம். இதுக்கு பின்னாடி ஒரு 250 மனை வரப்போகுதுங்க. 250 மனை வரப்போகுதுங்க. இது எல்லாமே கஸ்டமருடைய எதிர்பார்ப்பு என்னவோ அதெல்லாம் இந்த மனைக்குள்ள இந்த காம்பவுண்டுக்குள்ளே இருக்குதுங்க. வேறு என்ன சார் டவுட்டு? சார் வேறங்களா, இப்போது லீகலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நிறைய என்கொயரிஸ் வரும். ஸோ ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா இது இருக்குன்னு சொல்லுவாங்க, அது இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம லேண்டில் பார்த்தாவே தெரியுது அப்படி எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி லீகல் என்கொயரிஸ் எதாவது வந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க? நீங்கள் முன்னெச்சரிக்கையாக என்னென்னலாம் பண்ணி வச்சுருக்கீங்க நம்ம லேண்டுக்கு? நாங்கள் சீனியர் அட்வைசர் எடுத்துங்க, லீகல் அட்வைசர் வந்து பக்காவாக பண்ணியிருக்கிறேங்க. அதாவது 3 பேர் இருக்கிறாங்க, அது ஜூனியர், சீனியர், அதுக்கு மேலே சீனியர்னு. அவங்ககிட்ட எங்கள் பேப்பரை கொடுத்து அவங்க வந்து ஒவ்வொருத்தராக செக் பண்ணி அதுக்கப்புறம் தாங்க லேண்ட் எடுப்போம். லேண்ட் எடுத்து ஃபஸ்ட்டு லீகல் தாங்க, அப்புறம் வாட்டர் சோர்ஸு, அப்புறம் மண் பரிசோதனை. இது 3 இருந்தால் தாங்க ஒரு இடத்துல வீடு கட்டி நம்ம கரெக்டாக குடியிருக்க முடியும். ஏன்னா இது 3மே லேண்டுக்கு முக்கியங்க. அது 3 பார்த்து எடுத்து வச்சுருக்கிறேங்க பக்காவாக. உங்களுக்கு லீகல் ஒப்பீனியன் வந்து 50 வருஷத்துக்கு போட்டு வச்சுருக்கிறேங்க. இதுவரையிலும் யாருமே அவ்வளோக்கு போட மாட்டாங்க. நாம் தாய் பத்திரம், பட்டா, சிட்டா, அடங்கல், நகல் எல்லாமே பண்ணி லீகல் புக்கு பிரம்மாண்டமாக ஒன்று கையில் கொடுத்துருவோங்க. ஒவ்வொரு பத்திரப்பதிவு முடிஞ்ச உடனே அந்த பத்திரப்பதிவோடு உங்களுக்கு அந்த புக்கும் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி புக்காக தரேங்க, இண்டிவிஜுவல் புக்காக தரோம். ஓகே சார், ஓகே சார். இப்போ வந்து ஒரு இடத்துல நம்ம லேண்டு வாங்க போகிறோம் அப்படின்னா நமக்கு மெயினாக தேவைப்படுறது பக்கத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது கடைங்க இருக்கணும், முக்கியமாக இந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்கணும். அதெல்லாம் எந்த மாதிரிங்க சார்? நம்ம லேண்ட்லேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு எவ்வளோ தூரம்? பஸ் ஸ்டாப் வந்து ஒரு 500 மீட்டரில் இருக்குதுங்க. எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குதுங்க. கடை உங்களுக்கு வந்து பார்க்குறீங்களா, பக்கத்தில் மருத்துவமனை, காலேஜஸ்ஸு, ஸ்கூலு, எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குதுங்க. ஒரு 500 மீட்டரில் போனாவே பஸ் ஸ்டாப்பு, ஆன் மெயின் ரோட்டில் பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க. அதனால் உடனடி 24 மணி நேரமும் இருக்குதுங்க. நம்ம எந்த நேரம் வேணாலும் பஸ் இங்கே நிற்கிங்க, போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கலாம். சேலம் டு சென்னை பைபாஸ். ஓகே, வேறு சார் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா லேண்ட் இவ்வளோ பெரிய லேண்ட் இருக்குது, இதுக்கு நீங்கள் செக்யூரிட்டிலாம் எந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கீங்க? செக்யூரிட்டி நாங்கள் ஒருத்தர் போட்டிருக்கிறேங்க. அது இல்லாமல் சிசிடிவி கேமரா ஃபிட் பண்ணியிருக்கிறேங்க. யார் உள்ள என்ட்ரன்ஸில் நுழைஞ்சாலும் உங்களுக்கு அது சிசிடிவி கேமராவில் எங்களுக்கு தெரிஞ்சிருங்க. அந்த ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்கிறோம். ஆஃபீஸ் ரூம் மிக பிரம்மாண்டமாக பண்ணியிருக்கிறேங்க. நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து உள்ளுக்குள்ளே யார் போகிறாங்க வெளியே வராங்கங்கிறத முதல் கொண்டு அதில் கண்காணிப்பு கேமரா வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க. ஓகேங்க சார். இப்போ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய சோலார் லைட்ஸ்லாம் ஃபிட் பண்ணி வச்சுருக்கீங்க. ஐ திங்க் ஸோ ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு லைட்ஸ் அந்த மாதிரி நீங்கள் ஃபிட் பண்ணி வச்சுருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து என்ன மாதிரிங்க சார்? நீங்கள் எவ்வளோ நாள் இதை நீங்கள் அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவீங்க? நாங்கள் 2 இயர்ஸுக்கு சைட்டை மெயின்டைன் பண்ணி கொடுப்போங்க. இதில் புல் பூண்டு முளைக்காமல்
அதில் உள்ள எல்லாமே 2 இயர்ஸ்க்கு நம்ம மெயின்டைன் பண்ணி கொடுப்போங்க. இது இல்லாமல் ஃபேஸ் 2 ஃபேஸ் 3 வந்து முடிக்கிற வரலும் மெயின்டெனன்ஸ் அதிகபட்சம் 3 இயர்ஸ் நாங்கள் பண்ணி தருவோங்க. அதுக்கு மேலே இதுக்குள்ளே ஒரு தலைவர் பொறுப்பாளரை ஏற்படுத்தி அவங்க கையில் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போயிடுவோங்க. முழுக்க இது டவுன்ஷிப்பாக உருவாக்கணும்னு எங்களுடைய நோக்கம். அதில் பார்த்தீங்களா இப்போ 122 மனையில் 70 மனை வந்து நம்மளுக்கு புக் ஆகிடுச்சு. ஒரு 40 மனை கிரையுமே ஆகிடுச்சிங்க. நமக்கு கிரையத்தை பொறுத்தவரைக்கும் உடனடியாக கிரையம் பண்ணி கொடுத்துருவோங்க. மெயின்டெனன்ஸில் பக்காவாக இருப்போங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த EB லைனு இது இல்லாமல் ஒவ்வொரு லைனுக்கும் நாம் தனித்தனி இன்னும் எக்ஸ்ட்ரா லைட்டு பண்ணி கொடுக்க போகிறோம். ஓகேங்க சார், பிரம்மாண்டமாக இருக்குது. இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஸ்குவாலிஃபை ஆகிறதுக்கு இங்கே எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஆனால் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்களாம் இருப்பாங்க, குழந்தைங்களாம் விளையாடுறதுக்கு இடம் அதெல்லாம் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க. குழந்தைங்களுக்கு பார்க்கு பண்ணி கொடுத்துருக்குறேங்க. ஏன்னா ஈவினிங் டைமில் அவங்க போய் குழந்தைங்கள வந்து ஃபேமிலியோடு இருக்கிற மாதிரி பெரியவங்களுக்கு தனியாக அவங்களுக்கு தனியாக பார்க்கும் நம்ம இதில் உள்ளே ப்ரொவைட் பண்ணி தரப்போகிறோங்க. இதெல்லாம் பண்ணி கொடுக்கையில் பார்த்தீங்களா உங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு 1500 ரூபா ரேஞ்சில் நாங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவோம். கஸ்டமர் எல்லாத்துக்குமே தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி தான் எடுக்கிறோம். அதிகபட்சம் 1 மந்தில் நாங்கள் உங்களுக்கு அப்ரிஷியேஷன் பண்ணி தரோம். இந்த கஸ்டமர் எல்லாமே யாருமே வாங்கினவங்க எல்லாருமே எங்களுடைய எக்ஸிட்டிங் கஸ்டமர் தான். நாங்கள் ஒரு இடத்த நிறைவேலே எங்கள் கஸ்டமர் வந்து ஃபில் பண்ணிடுவாங்க. ஒரு அட்வான்ஸை கொடுத்து எங்களுக்கு இந்த இடம் வேணுன்ட்டுருவாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா ஆல்ரெடி நம்ம 15 வருஷம் இந்த ஃபீல்டெல்லாம் அனுபவமாக இருந்து சொன்னதெல்லாம் செஞ்சு கொடுத்ததுனால அவங்க நம்பிக்கையோடு செயல்படுறாங்க. சார், இவ்வளோ தெளிவாக இருக்கீங்க. உங்களுக்கு இந்த ஃபீல்டில் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது? எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது? ஒரு 15 வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுங்க. எந்தெந்த இடத்துல எதை பண்ணலான்னு அந்த அனுபவத்தை வச்சு தாங்க பண்ணுறோம். நாங்கள் ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டுக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அடுத்த ப்ராஜெக்ட்டு இன்னும் ஃபெசிலிட்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தாங்க பண்ணிகிட்ருக்குறோம். அதே மாதிரி இது எங்களுது பார்த்திங்களா உங்களுக்கு ஒரு 60 நாளைக்குள்ளே கரையம் பண்ணுறவங்கள மட்டுமே அலௌடு பண்ணுறோம். ஓகேங்க சார், இப்போது இந்த லேண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் எத்தனை நாளைக்கு எங்களுக்கு அவைலபிளாக இருக்கும்? இப்போ நாங்கள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி வரோம் அப்படின்னா எங்களுக்கு எத்தனை நாள் அவைலபிள் இருக்கும்? அதே மாதிரி லேண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்பாட் ரிஜிஸ்ட்ரேஷன் உங்கள்கிட்ட அவைலபிள் இருக்கா? இம்மீடியட்டாக பண்ணிக்கலாங்க. ஒரு நாள் டைம், அந்த டோக்கன் போடுறதுக்கு ஒரு நாள் டைம் கொடுத்தா உடனே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி எங்களுக்கு எவ்வளோ நாளில் விற்பனை பண்ணணுன்னு உங்களுக்கு வந்து டைம் சொல்ல முடியாதுங்க. எங்களுக்கு கஸ்டமர் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு வந்தாங்களா நாங்கள் இம்மீடியட்டாக பண்ணிடுவோங்க. ஏன்னா எங்களுக்கு வரவங்க எல்லாமே மேக்ஸிமம் எங்களுக்கு தெரிஞ்ச கஸ்டமராக தாங்க இருக்கிறாங்க. என்ன தெரிஞ்ச கஸ்டமராக நாங்கள் ₹1 கை நீட்டி அவர்கிட்ட எதுவும் வாங்க மாட்டோம். நேரடியாக வந்து வாங்குறதுனால அவங்களுக்கு ப்ரோக்கேஜ் இல்லைங்கிறனாலே ஒரு பெரிய விஷயம். அதனால் நேரடியாக வந்து இம்மீடியட்டாக அதிகபட்சம் ஒரு 15 நாளைக்குள்ளே இதை முடிச்சிடுவோம். எல்லாமே கரையத்துக்கும் வந்துடும். ஓகேங்க சார். சார், இப்போது மொத்தம் இங்கே இத்தனை வீடு வந்து பார்த்திங்கன்னா வரப்போகுது. இத்தனை வீடுக்குமே சேர்த்து மொத்தம் இத்தனை செக்யூரிட்டிஸ் போகலான்னு இருக்கீங்க. இப்போ வந்து யாரும் இல்லாதனால ஒரு செக்யூரிட்டி மட்டும் அங்கே அலாட் பண்ணியிருக்கீங்க. யாரும் இல்லாதப்போ ஒரு செக்யூரிட்டி போட்டிருக்கீங்க. இப்போது இத்தனை வீடு வருது அப்படிங்கிற பட்சத்தில் எத்தனை செக்யூரிட்டிஸ் நீங்கள் போடலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஐடியா. அதே மாதிரி மெயின்டைன் பண்ணுறதுக்கு யாரெல்லாம் நீங்கள் போடலான்னு இருக்கீங்க? மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்களா அதுக்கு ஒரு டீம் எங்கிட்ட இருக்குதுங்க. அவங்க அதை மெயின்டெனன்ஸ் பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி இதில் எங்களுக்கு பார்த்தீங்களா ஒரு 5 டீம் இருக்குது. லேண்ட் சோர்ஸ் ஒருத்தர், வாட்டர் சோர்ஸ் ஒருத்தர், பத்திரப்பதிவு, சேல்ஸ் டீமு அப்படின்னு ஒரு 5 டீம் உருவாக்கி வச்சுருக்கிறோம். அவங்கவுங்க ஒர்க்கை பார்ப்பாங்க. யாரும் தனித்தனி இது இல்லைங்க. எல்லாமே தனித்தனி ஒர்க்கை பார்ப்பாங்க. அவங்களுக்கு கொடுத்த ஒர்க்கை தான் அவங்க பார்ப்பாங்க. இன்னொருத்தர் ஒர்க்கில் தலையிட மாட்டாங்க. ஓகேங்க சார். சரிங்க சார், இப்போ வந்து நாங்கள் லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க வரோம் அப்படின்னா எந்த டைமுக்கு நான் வரணும்? உங்களை எந்த டைமுக்கு நாங்கள் காண்டாக்ட் பண்ணணும்? ஒரு 1/2 ஹவருக்கு முன்னாடி நீங்கள் இந்த கீழே கொடுத்துருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கூப்பிட்டிங்களா நாங்கள் வந்து உங்களுக்கு அப்ரோச் பண்ணி எல்லாமே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குதுங்கிறத நேரில் எக்ஸ்பிளைன் பண்ணால் தான் புரிய வைக்க முடியும். நேரில் வந்தீங்களா எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு தகவல் கொடுப்போம். ஓகேங்க சார். சார், இப்போது நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதோ நான் பாட்டுக்கு ஜாலியாக வந்தேன், உள்ளே வந்துட்டேன். இப்போ வந்து கஸ்டமர்ஸ் உங்களை வந்து டீல் பண்ண வராங்க, உங்களை பார்க்க வராங்க, லேண்ட் பர்ச்சேஸ் பண்ண வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பெர்ஃபெக்டாக ஒரு லொக்கேஷன் சொல்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன லொக்கேஷன் சொல்லுவீங்க? நாங்கள் வந்து தங்கவேல் காலேஜ் அப்படின்னு சொல்லி லொக்கேஷன் சொல்லுவோம். காரிப்பட்டி தங்கவேல் காலேஜ், ஹட்சன் பாரகன் ஆப்போசிட்டு அப்படின்னு சொல்லுவோம். லொக்கேஷன் அவங்களுக்கு அமுச்சு விட்ருவோம், ஷேர் பண்ணி விட்ருவோம். லொக்கேஷனை பார்த்துட்டு வந்துடுவாங்க. எங்கிட்ட மேக்ஸிமம் கஸ்டமர் எல்லாமே எங்கிட்ட ஆல்ரெடி வாங்கினவங்க தான் ரொட்டீனாக வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா வாங்கி கொடுத்த இடமெல்லாம் அப்ரிஷியேஷன், அந்த அப்ரிஷியேஷன் இருக்கிறவங்க திரும்ப ரெஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. அவங்க மூலிமா தான் கஸ்டமர் வராங்க. புது கஸ்டமர் ஏட் ஆகிக்கிட்டே இருக்கிறாங்க அவங்க மூலிமா. நாங்கள் கஸ்டமரை மேக்ஸிமம் தேடி போகிறதில்ல. கஸ்டமர் ஆல்ரெடி அப்ரிஷியேஷன் ஆனதுனால தொடர்ந்து எங்ககிட்ட வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. நன்றிங்க சார். இவ்வளோ நேரம் கோஆப்ரேஷன் பண்ணி எங்களுக்கு இவ்வளோ நேரம் சொன்னதுக்கு ரொம்ப தேங்க்ஸ். ரோடெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க சார். ரோடெலாம் என்ன ஏதாவது மெயின்டைன் பண்ணலான்னு இருக்கீங்களா?
ரோட்டில் வந்து ட்ரீஸ் நம்ம வச்சு அவங்களுக்கு கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலான்னு, அதாவது ரொம்ப நல்ல ட்ரீஸை குவாலிட்டியாக பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க. அந்த குவாலிட்டியாக பண்ணையில் என்ன ஆகும்னா நாளைக்கு இதுக்கு உள்ளுக்குள்ளே வரையிலேயே சூப்பராக இருக்கிற மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துருவோங்க. இது ஒர்க்கு நடந்திருக்குது 50% ஒர்க்கு தான். இன்னும் 50% ஒர்க்கு நாங்கள் பண்ண போகிறோம். நிறையா ஃபெசிலிட்டிஸ் பண்ண போகிறோம். குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, அவங்க வாக்கிங் வரத்துக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் பண்ணி தரப்போகிறோம். ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு வித்தியாசமான ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம். ஓகேங்க சார். இப்போது எத்தனை பெர்சன்டேஜ் புக் ஆகிருக்கு, இன்னும் எத்தனை பெர்சன்டேஜ் இருக்குது? நான் எங்களுக்கு ஏதாவது மிச்சம் வச்சுருக்கீங்களா, இல்லை எல்லாத்தையும் முடிச்சிட்டிங்களா? 70% புக்கிங் ஆகிடுச்சிங்க. இன்னொரு 30% முடிஞ்சிருச்சிங்களா? இன்னொரு 30% தான் இருக்குதுங்க. ஃபேஸ் 2ல் எடுத்துக்கலாம், ஃபேஸ் 3ல் எடுத்துக்கலாம். நாங்கள் இந்த ஃபேஸ் 1ல் வாங்குறவங்களுக்கு அப்ரிஷியேஷன் தரேங்க. வர 1ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு 100 rupees இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். அதில் எந்த செகண்ட் தாட்டும் இல்லைங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம இது நிறைவேற்றிக்கையிலே வந்து புக்கிங் எடுத்தவங்களுக்கு ஒரு அப்ரிஷியேஷன் தரணும். லேண்டை பொறுத்தவரைக்கும் அப்ரிஷியேஷன் கொடுத்தால் மட்டுமே தான் தொடர்ந்து நம்ம கூட வருவாங்க, இல்லைன்னா அவங்க ட்ராவல் பண்ண மாட்டாங்க. அதனால் அப்ரிஷியேஷனுங்கிறது வெரி வெரி மஸ்ட்டு. எங்கிட்ட வாங்கினவங்களுக்கு எல்லாத்துக்குமே 3 மடங்கு 5 மடங்கு ஒரு சில டைமில் 10 மடங்கு கூட ரைஸ் ஆகிருக்குதுங்க. அதுக்கு உதாரணம் சொல்லணும்னு நிறையா ப்ராஜெக்ட் சொல்லலாங்க. ஓகே சார், தேங்க்யூ சார். இவ்வளோ நேரம் கோஆப்ரேஷன் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்யூங்க சார். ஓகே, இந்த லேண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் 30% இருக்காமா. ஸோ பார்த்துக்கோங்க. அதாவது 30% இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வீடு வாங்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஆசை இருந்துச்சு அப்படின்னா, அதுவும் ஹைவேஸ்லேயே இருக்குங்க, ஒன்றும் இல்லை, ஹைவேஸ்லேயே இருக்குது. சேலம் டு சென்னை போகிற ஹைவேஸ்லேயே தங்கவேல் உமன் காலேஜஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்தீங்க அப்படின்னாவே போதும். ஜஸ்ட் அங்கே வந்துட்டு ஒரு ஃபோன் கால் விட்டிங்க அப்படின்னா போதும், நாங்கள் வந்து பிக்கப் பண்ணிப்போம். ஸோ நோ ப்ராப்ளம். எதுவாக இருந்தாலும் சரி இவரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இவரோட காண்டாக்ட் டீடைல்ஸ் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுத்துருக்கேன். ஸோ எதாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது தோணுச்சு அப்படின்னா கீழே நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அவங்களை கேட்கலாம். ஸோ எந்த விதமான பயமும் வேணாம். ஸோ நீங்கள் தைரியமாக வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு போகலாம், தைரியமாக வந்து விசிட் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்சா மட்டும்தான் வாங்க போகிறீங்க. அதனால் தைரியமாக வந்து விசிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா வந்து இங்கே விசிட் பண்ணவங்க யாரும் வந்து வாங்காமல் போனதாக சரித்திரமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம சார் சொல்கிறாரு. ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா விசிட் பண்ணவங்க எல்லாமே உங்களோட எக்ஸிஸ்டட் காண்டாக்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது ஏற்கனவே வாங்கினவங்க மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய காண்டாக்ட்ஸ் வச்சு இன்னொரு காண்டாக்ட்ஸை வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வாங்குவீங்க நம்புகிறேன். இங்கே யாராவது வாங்கினீங்க அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், யாருன்னு தெரிஞ்சுப்போம். லவ் யூ ஆல். நாளைக்கு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.